ஜெகன்டால 13வது சாப்டரா மாதாஜி? மாதாஜி நீங்க மியூட்ல இருக்கீங்க மாதாஜி, அன்மியூட் பண்ணுங்க மாதாஜி. சாரி மாதாஜி. ஸோ இந்த சாப்டர்ல வந்து வாராக அவதாரோடைய தோற்றம், அதாவது அவர் அவதரிக்கிறார் இல்லையா, பகவான் வந்து வாராகமாக அவதரிக்கக்கூடிய அத்தியாயம் 13வது சாப்டர் மாதாஜி. 13வது சாப்டரு. ஸோ இந்த சாப்டர்ல வெறும் டிரான்ஸ்லேஷன் புக்கெல்லாம் இருக்கிறவங்க எடுத்து வச்சுக்கோங்க, வெறும் டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிங்க. ஓகே, நம்ம வந்து ஜஸ்ட் ரீகலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு அந்த ஜெகநாதருடைய சயன ஆரத்தி வந்து கமலா உச்ச மண்டல. ஓகே, இஸ்கான் டிசைர் ட்ரீலே இருக்கு, நீங்க போனீங்கன்னாக்கா ஜெயதேவ கோஸ்வாமியோட பாடல் இது. ஸோ மங்கள கீதம் ஜெயதேவ கோஸ்வாமி. ஓகே, கீத கோவிந்தத்தினுடைய செக்ஷன் 2வது சாங், செக்ஷன் சாங் 2. ஓகே, புக் நேம் வந்து கீத கோவிந்தம். ஓகே சரியா? ஸோ நான் ஒரு வாட்டி பாடிடுறேன், நீங்க இது எப்படி ரெக்கார்டிங்ல தான் இருக்கு, நீங்க கேட்டுக்கோங்க சரிங்களா? ஸ்ருத கமலா குச்ச மண்டலயே धृत कुंडलये धृत कुंडल कलित ललित वनमाला जय जय देव हरे देव हरे दिनमणि मंडल मंदनये भवकन्दनये भवकन्दन मुनिजन मानस हंसा जय जय देव हरे देव हरे कालिया विषादर गंजनये जनरंजनये जनरंजन यदकुल नलिन दिनेश जय जय देव हरे देव हरे मधुमूर नरक विनाशनये गरुडाशनये गरुडाशन सुरकुल केलि निदाना जय जय देव हरे देव हरे अमल कमल दल लोचनये भावमोचनये भावमोचन त्रिभुवन भुवन निदाना जय जय देव हरे देव हरे जनक सुता कृत भूषणये जित दूषणये
चितदूषण समरसमित दशकन्ता जय जय देव हरे देव हरे अभिनव जलधर सुंदर ये धृतमंदर ये धृतमंदर शिमुख चंद्र चकोरा जय जय देव हरे देव हरे तव चरणं प्रणतावय मे इति भावय कुरुकुशलं प्रणतेषु जय जय देव हरे देव हरे श्री जय देव कवेरिदमे कुरुते मुदं मङ्गलमुज्ज्वलगीतम् जय जय देव हरे देव हरे जय जय देव हरे देव हरे की जय देव गोस्वामी की जय मंगल उज्ज्वल गीतम की जय ஓகே ஸோ இது வந்து பகவானுடைய புகழாரங்களை பாடக்கூடியது இந்த பாடல். இது அனைத்து புகழும் அதாவது பகவான் அரிக்கு உரித்தானது இல்லையா, பகவான் உயர்ந்த ஆளுமைக்கு உரித்தானது. ஸோ அவருடைய அந்த ஜுவல்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவர் எப்படி இருக்கின்றார், அவருடைய திருமேனி எவ்வாறு அலங்கரிக்கப்பட்டிருக்குனாக்கா அங்கே இருக்கக்கூடிய காட்டு மலர்களுடைய மாலைகளாலும் இல்லையா, மேலும் வந்து அவருடைய அதாவது குண்டலங்கள் இல்லையா, இதை பத்தி ரொம்ப அழகா அவருடைய காலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாமரை அதாவது சின்னங்கள் எல்லாம் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா சொல்றது ஃபர்ஸ்ட். அடுத்து வந்து அவருடைய முகம் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் உதயமாகக்கூடிய அந்த சூரியன் இல்லையா, அவர் அந்த அத்தனை ரம்யமாக இருக்கிறதாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த முகத்தை காணும் பொழுது இல்லையா பக்தர்களுடைய சங்கடங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறது இல்லையா. அண்ட் இஸ் த ரெஸ்டிங் பிளேஸ் ஆஃப் த மைண்ட்ஸ் ஆஃப். ஸோ இந்த தாமரை இதுல தண்டுல தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்தர்கள் அதாவது ஒரு யோகிகள் சித்தர்கள் இல்லையா, ஸோ அதாவது பக்தியில இருக்கக்கூடிய பக்திமான் தூய பக்தர்களுடைய மனது வந்து எப்படிப்பட்டதுனாக்கா அன்னப்பறவை போன்று, அந்த அன்னப்பறவை போன்று இருக்கக்கூடிய அந்த மனது வந்து எங்கே உறைவிடமாகிறது என்றால் அதாவது பகவானுடைய அந்த தாமரை இதுல வந்து உறைவிடமாகிறது அப்படிங்கிறது. தாமரை அந்த தண்டு இருக்கு இல்லைங்களா, அங்கேதான் வந்து இது இந்த இன்னொரு பாடல்லையுமே இந்த இது ஒரு சேம் ஓமை வந்து நம்ம படிச்சிருக்கோம். அதாவது ஸ்லோகங்கள்ல நம்ம பாகவதம்லயே வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோ அது என்னது சுண்வந்தி காயந்தி கிரணந்தி சாதவ அந்த ஸ்லோகம் வரும் இல்லையா. இன்னொன்று வந்து தீர்த்தம் குருவந்தி தீர்த்தானி இல்லையா, அதாவது இந்த பௌதீக உலகத்துல வந்து லயித்து இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து காக்கைகள் வந்து வரக்கூடிய அந்த தீர்த்த தலமுக்கு ஒப்பிடப்படுகிறது. ஆனால் அப்படிப்பட்ட தீர்த்த தலங்கள்ல வந்து தூய பக்தர்கள் என்றைக்குமே வந்து அவங்களுடைய இதை வந்து அவங்க வந்து நிறை பெறுகிறார்கள் என்றால் இப்படி தெய்வீகமான இந்த நிலையில இருக்கக்கூடிய அதாவது பக்தியில வந்து திளைத்திருக்கக்கூடிய அத்தகைய தீர்த்த தலங்கள்ல இருக்கக்கூடிய தாமரை மலர்னுடைய தண்டு இருக்கு இல்லையா, அந்த தண்டுக்குள்ள வந்து இந்த அன்னப்பறவைகள் போய் இருக்குமா. ஸோ அந்த இதை வந்து எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குனாக்கா தூய பக்தர்களுடைய மனங்களுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அந்த மனங்கள் வந்து இறைவனுடைய புகழ் ஆரங்கள் வந்து எங்கே பேசப்படுகிறதோ இல்லையா, எங்கே எடுத்துரைக்கப்படுகிறதோ அதை கேட்பதற்கும் பருகுவதற்கும் தான் அவர்கள் வந்து தயாராக இருப்பார்கள். இப்படிப்பட்ட தலங்களுக்கு அவர்கள் வருவது கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம், வாழ்க்கையில பௌதிகத்திற்கு நாம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவமான விஷயங்கள் வந்து ஆன்மீகத்தில் திளைத்திருப்பவர்கள் விரும்புவது கிடையாது. அதே மாதிரி உல்டாவா
ஆன்மீகத்துல திளைத்திருக்கக்கூடிய வஸ்துக்கள் வந்து பௌதிகவாதிகளாக இருப்பவர்களும் வந்து அதன் மீது ஈடுபாடு கொள்வதில்லை, அவங்க விரும்புவது கிடையாது இல்லையா. ரெண்டும் கான்ட்ரடிக்டரியான விஷயங்கள் இல்லையா. சோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இந்த ஸ்தலத்தை விரும்ப மாட்டாங்க. மேலும் இப்படிப்பட்ட தூய பக்தர்கள் வந்து ஏன் வந்து தீர்த்த தலங்களுக்கெல்லாம் நாம் எல்லாருமே ஒண்ணு கஷேத்ராடனம் ஏன் போறோம்னா, இப்படிப்பட்ட புண்ணிய ஆத்மாக்களுடைய தரிசனங்கள், அவங்களுடைய சம்பாஷணைகளை கேட்பதற்கு தான் போகிறோம். சோ கங்கை நதியில நாம வந்து எத்தனை முறை வந்து ஸ்நானம் செய்தாலும் இல்லையா, ஒரு முறை ஒரு தூய பக்தருடைய அதாவது அவருடைய அதாவது பிரவோச்சன் இல்லையா, சாது சங்கத்தோடு நாம் இணைந்தோம் என்றால் பல தடவை நாம கங்கா ஸ்நானம் செய்தாலும் கிளியர் ஆகாத இந்த அழுக்கு ஒரே ஒரு முறை அத்தகைய நபருடைய அதாவது சம்பந்தத்தினால் நமக்கு எத்தனையோ ஜென்ம பாவங்களிலிருந்து நமக்கு விலக்கு ஏற்படுகிறது. அப்படின்னா நாம தூய்மைப்படுத்தப்படுகிறோம். சோ தீர்த்த தலங்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட தூய பக்தர்கள் எதற்கு வராங்கனாக்கா, அந்த தீர்த்த தலங்களையே வந்து தூய்மைப்படுத்த வல்லவர்கள் அவர்கள். ஏனென்றால் எப்பொழுதுமே இறைவனை வந்து தங்களுடைய ஹிருதயங்களில் ஏற்றிக்கொண்டு வருபவர்கள், தாங்கிக் கொண்டு வருபவர்கள் அவர்கள். ஸோ ஆல்வேஸ் கேரிங் த லார்ட் இன் த ஹார்ட். ஸோ தூய பக்தர்கள் வந்து அவ்வாறு இருப்பதால் அப்படிப்பட்ட அங்கே பகவான் அங்கேயே இருக்கின்றார் அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ இங்கே அதாவது அனைத்து புகழுமே அதாவது பகவான் அரிக்கு உரித்தானது இந்த பாடல்ல சொல்லப்பட்டது. ஸோ நம்ம இன்னைக்கு பகவானுடைய குளோரிஃபிகேஷன் கேட்டுக்கலாம் ஒரு வாட்டி. ஓகே. மேலும் காளியவானுடைய இது வதம் எப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா. ஸோ டிஸ்ட்ராய்ட் த டிமானிக் காளிய சர்பெண்ட். ஸோ யூ ஆர் பிலவுட் ஆஃப் லிவிங் என்டிட்டிஸ் அண்ட் த சன் இன் த கேலக்சி ஆஃப் த எது டைனாஸ்டி. அதாவது எது வம்சத்திலேயே சூரியனை போன்றவர் பகவான் இல்லையா. அப்படின்னா என்னெல்லாம் ஓமை பகவானுடைய இதுக்கு அப்படிங்கிறது வந்து ஒரே ஒரு சூரியன் தான் இந்த ஒரு மண்டலம், அதாவது இந்த என்டையர் அதாவது பூமண்டலம்ட்டு கிடையாது, சாரி, இந்த 14 லோகங்களுக்குமே ஒரே ஒரு சூரியன் தான் இருக்கிறது. ஓகே. நம்ம நினைக்கிறோம் நமக்கு மட்டும் தான் சூரியன்ட்டு, ஆனா அதனுடைய இது வந்து ஆக்சிஸ் எப்படி சுற்றி எந்த நிலையில பகவான் படைச்சிருக்காருன்னா அதனுடைய கதிர்கள் வந்து அனைத்து இடங்களிலுமே வந்து விழும். ஓகே. அப்படிப்பட்ட நிலையில வந்து பகவானுடைய சிருஷ்டியை வந்து நம்மளால வந்து புரிந்து கொள்ள முடியாது. ரொம்ப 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 கஷ்டம். அதுக்கான சின்சியாரிட்டி இதெல்லாம் இருக்கணும், கேட்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் மனசு லயிக்கணும் இல்லையா. ஸோ அப்படி நம்ம இதை வந்து 6வது காண்டத்துல படிப்போம். இத்தனையுமே எப்படி ஒரு சூரியன் மாதாஜி எப்படி சொல்றாங்க அப்படிங்கிறது வந்து 6வது இல்ல 5வது காண்டத்துல இப்ப படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா. 16வது சாப்டர் 15 சாப்டர் வரைக்கும் தான் நாம இந்த பிரியாவர்த்தனுடைய வம்சத்தை பற்றி படிப்போம். அதுக்கு மேல இருக்கிறது எல்லாமே வந்து முழுசா வந்து எதை பத்தி படிக்க போறோம், இந்த பூமண்டலத்தை பத்தி தான் படிக்க போறோம். ஓகே. ஸோ யூ நீட் டு பி ப்ரிப்பேர்ட் ஃபார் தட். மேலும் மது அதாவது மூரா நரகாசுரன் இவங்க எல்லாருமே வந்து வதைத்தவர் பகவான் இல்லையா, கருட வாகனத்தில் அமர்ந்து. ஸோ அனைத்து தேவர்களுக்கும் ஆனந்தத்தை அளிப்பவர் இல்லையா. அப்படிப்பட்ட பகவானுக்குரிய புகழாரங்கள் ஓங்குக. மேலும் தாமரை இதழ்களை போன்ற கண்களை உடையவர் இல்லையா. மேலும் ஹரி என்ற நாமம் என்ன பண்ணும், நம்மள இந்த பௌதீக பந்தத்திலிருந்து நம்மளை வந்து விடுபடுத்திவிடும் இல்லையா. பௌதீக உலகத்திலிருந்தே நமக்கு விடுதலை கொடுக்க வல்லது ஹரிநாமம் என்பது. மேலும் இந்த 3 உலகங்களையுமே அவர்தான் வந்து ரட்சிக்கின்றார். அப்படிப்பட்ட பகவானுடைய புகழ்கள் அதாவது உயர்ந்தோங்க வேண்டும் என்று அந்த இடத்துல குளோரிஸ் அனைத்து புகழுமே அவருக்கு உரித்தானது என்று இங்க ஜெயதேவ் கோஸ்வாமி சொல்கின்றார் இல்லையா. So O Lord, as a gem of the sons of Janaka, you are victorious over all the Asuras இல்லையா. அதாவது சோ ஜனக மகாராஜாவுடைய மகளைத்தான் பகவான் வந்து திருமணம் செய்து கொண்டார் இல்லையா. சோ அதாவது அந்த இதுலயுமே அவர் வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்தவராக சொல்லப்படுகிறது. ஓகே. மேலும் யூ ஆர் விக்டோரியஸ் ஓவர், அதாவது அசுரர்கள் வந்து பகவான் முன்னாடி எதுவுமே செய்ய முடியாது இல்லையா, அவர்களை வதைத்து எறிவார். இப்போ நாம அதாவது 10 தலை ராவணரையுமே பகவான் ராமர் வந்து வதைத்தெறிந்தார் இல்லையா. இப்ப வாராகர் வந்து யாரை வதைக்க போறார், ஹிரண்யாக்ஷனை வந்து வதைக்க போறார். ஏன்னா அவர் என்ன செய்தார், வாராகர் வந்து இந்த பூமண்டலத்தை வந்து அதாவது நீதர்லாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அதாவது கீழே வந்து ஒரு அந்த இடத்துல வந்து பூமியை வந்து தள்ளிடுவார் ஆக்சுவலி. ஸோ நீதர்லாண்ட்ஸ் அந்த பகுதியில வந்து அங்கிருந்து பூமியை வந்து தன்னுடைய அதாவது அந்த வாராகர் பன்றி ரூபம் எடுத்தாலும் பன்றிக்கு வந்து கொம்புகள் கிடையாது இல்லையா,
ஆனா பகவானுக்கு அந்த இதுல அந்த 2 இதுலயுமே வந்து கீழான நிலையில இருக்கக்கூடிய அந்த இடத்துல பூமியை தள்ளி விட்டு விட்டான் யாரு? ஹிரண்யாக்ஷன். சோ அங்கிருந்து அந்த 2 கொம்புகள் மத்தியிலே வந்து இந்த பூமண்டலத்தை வந்து எடுக்கிறார் இல்லையா? சோ ஸ்வேதவாரகர், நீலவாரகர் எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம் 3rd கேண்டோல இல்லையா? சோ அதை பத்தி மீண்டும் ஒரு முறை நாம ரீகலெக்ட் பண்ணிப்போம். இன்னைக்கு வெறும் பகவான் அவருடைய தோற்றத்தை மட்டும் படிக்கலாம். ஓகே, ஜஸ்ட் நீங்க புக்ஸ் மட்டும் ரெடியா வச்சுக்கோங்க, கடகடன்னு படிக்கலாம். ஓகே, மேலும் பகவான் வந்து கோவர்தன மலையை வந்து இந்த சுண்டு விரல்லையே வந்து 7 நாட்களை வந்து தாங்கினார் இல்லையா? அவருடைய திருமேனி எந்த மாதிரியான கலர்? அதாவது கார்மேகம் என்பது புதிதாக முளைத்த கார்மேகம் இல்லையா? அதாவது ஃப்ரெஷ் மான்சூன் கிளவுட். ஸோ ராதாராணி வந்து இட்ஸ் லைக் அ சக்கோரா பேர்ட். ஸோ சக்கோரா என்பது அவங்களுக்கு தான் சொல்லுவாங்க. ஈவன் இந்த வேர்ட் வந்து சக்கோரா வந்து இதுலேயும் வரும், தசாவதார ஸ்தோத்திரத்துலையுமே இந்த சக்கோரா வரும் இந்த பேர்ட். ஸோ பறவை போன்று இல்லையா? ஹூ இஸ் நரிஷ் பை ட்ரிங்கிங் த லைட் ஆஃப் யுவர் மூன்லைட் ஃபேஸ். அதாவது அந்த ராதாராணி வந்து எப்படிப்பட்ட பாவத்தை கொண்டு, அதாவது பகவானுடைய நிலவு போன்ற முகத்தை வந்து அந்த பிரகாசத்தையே பருகவல்ல ஒரு பறவை. அந்த பறவை பேரு சக்கோரா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன பறவைன்னு எனக்கு தமிழ்ல தெரியல. ஸோ சக்கோரா பேர்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அப்படிப்பட்ட பகவானுடைய திருவடிகளுக்கு என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவிக்கிறேன். ஸோ ப்ளீஸ் பிளெஸ் மீ பை யோர் லிமிட்லெஸ் மர்சி. ஸோ நம்ம இந்த பாடலுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு பாடணும்னா பகவான் மீது நமக்கு ஈடுபாடு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ எப்பவுமே சங்கீர்த்தனம் வந்து ஹையஸ்ட், அதுக்கு அடுத்து நாம ஜபங்கள் இல்லையா? அதுக்கப்புறம் தான் நம்ம பிலாசபிஸ் எல்லாமே படிக்கிறது, கேட்டுக்கிறது எல்லாமே. ஆனா சங்கீர்த்தனம் இஸ் வெரி வெரி ஹையஸ்ட் இருக்கிறதுலே. ஸோ இது வந்து poet offered by song devotion signing good fortune to the thee. All glories to Hari. ஓகே, ஸோ வைஷ்ணவா இது. ஓகே, போகலாமா இப்போ நம்ம டிரான்ஸ்லேஷன் கடகடன்? ஓகே, எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு இதுல? 2 தான் மாதாஜி. இந்த இதுல எதுல இருக்குது மாதாஜி? 2 இருக்கு மாதாஜி. மொத்தம் 50 ஸ்லோகங்கள் இருக்கு. ஓகே, 50 ஸ்லோகம் இருக்கு மாதாஜி. ஒன்லி டிரான்ஸ்லேஷன் படிச்சுக்கிட்டே போகலாம். எங்கேயாவது விளக்கம் கொடுக்கணும்னா நான் கொடுக்குறேன். ஓகே, ஆனா எல்லாரும் ஒரு ரொட்டேஷன் எடுத்துக்கணும். நான் படிக்கிறேன், நீ படிக்கிறேன்னு சண்டை இருக்கக்கூடாது. ஓகே, ஃபைன். எஸ், ஸ்டார்ட். பிரேமா மாதாஜி டிரான்ஸ்லேஷன் ஸ்டார்ட் பண்ணு. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நீங்க படிங்க மாதாஜி. மாதாஜி நான் தமிழ் புக் இல்ல, நீங்க தமிழ்ல வாசிங்க. அத்தியாயம் எத்தனாவது அத்தியாயம் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 3வது காண்டம் 13வது அத்தியாயம். புக் எடுத்து அத்தியாயம் 13 பகவான் வராகரின் தோற்றம். Yes. பதம் 1 Yes. மொழிபெயர்ப்பு. நான் படிக்கிறேன். சுகதேவ 18. இருங்க அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருங்க மாதாஜி, நெக்ஸ்ட் ஸ்லோகம் நீங்க படிப்பீங்க. யூ லீவ். படிங்க பத்மா மாதாஜி. பதம் 1 மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ஓ மன்னனே, மைத்திரேய முனிவரிடம் ராஜன் இது சொல்லி கொடுத்திருக்காங்க மாதாஜி. எஸ் கொஞ்சம் இருங்க அவங்க வாசிக்கட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். சோ எல்லாருக்குமே இது உண்டு, எல்லாருமே ரொட்டேஷன் எடுத்து வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ஓ மன்னனே, மைத்திரேய முனிவரிடமிருந்து இப்புண்ணிய கதைகள் அனைத்தையும் கேட்ட விதுரர் தான் போற்றுகின்ற முழுமுதற் கடவுளின் வழிபடுவதற்குரிய சரிதத்தினை கூறுமாறு அவரை வேண்டினார். பொருளுரை பொருளுரை வேண்டாம் மாதாஜி, ஒன்லி டிரான்ஸ்லேஷன். ஓகே, நீங்க ஒரு 4 படிங்க, அடுத்து ஒரு 4 பேர் அப்படியே 4 நாளா படிச்சுட்டே வாங்க. ஓகே, பதம் 2 மொழிபெயர்ப்பு. விதுரர் கூறினார், ஓ மாமுனிவரே, பிரம்மதேவரின் பாசத்திற்குரிய மைந்தன் சுவயாம்பு மனு தனது மிகுந்த நேசிப்பிற்குரிய மனைவியினை அடைந்த பின்னர் என்ன செய்தார்? பதம் 3 மொழிபெயர்ப்பு. ஓ புனிதரில் சிறந்தோரே, ஆதி அரசரும் மன்னர்க்கெல்லாம் மன்னருமானவர், முழுமுதற் கடவுளான ஹரியின் மிகச்சிறந்த பக்தராவார். ஆகையினால் அவரது மேன்மை மிகு நடத்தை மற்றும் செயல்களை பற்றி கேட்பது மிகவும் பயனுடையதாகும். அவற்றை விளக்கி அருள்வீராக. நான் அவற்றை கேட்பதற்கு மிகவும் ஆவலுடையனாக இருக்கிறேன். பதம் 4 மொழிபெயர்ப்பு. தமது ஆன்மீக குருவினிடம் மிகுந்த சிரமத்துடனும் நீண்ட நாட்களுக்கும் பக்தர்களை பற்றி கேட்க விரும்புவோர் தூய பக்தர்களின் குணங்களையும் செயல்களையும் பற்ற தூய பக்தர்களின் வாயினின்றே கேட்டல் வேண்டும். தமது பக்தர்களுக்கு முக்தியருளும் முழுமுதற் கடவுளின் தாமரை திருவடிகளை தூய பக்தர்கள் எப்பொழுதும் தங்கள் உள்ளங்களில் சிந்தித்துக் கொண்டே இருக்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வண்டர்ஃபுல். இந்த 4 ஸ்லோகங்கள்ல வந்து இப்ப வந்து மைத்ரேய ரிஷிக்கும் அதாவது விதுரருக்கும் வந்து இடையில நடக்கக்கூடிய உரையாடல் தான் இங்க நம்ம படிக்கிறது. 3வது காண்டமும் 4வது காண்டமே அவங்க இருவருக்கு மத்தியில நடக்கக்கூடிய உரையாடல். இது வரைக்கும் ஒரு பர்டிகுலர் டாபிக்கை பற்றி பேசிட்டு இருந்த அவர் இப்போ இனிமே வந்து சுயம்பு மனுவை பற்றி கேட்கிறார். ஓகே, ஸோ அதனுடைய இது வந்து இப்போ தூய பக்தர்களிடத்துல இருந்து நம்ம கேட்கும்போது, அதாவது அங்க வந்து தூய்மை என்பது இருக்கும். எப்படி அவங்க வந்து பக்தி பாவத்தோட உணர்ந்தறிந்து இல்லையா, தன்னை உணர்ந்து இறைவனுடைய ஸ்தானத்தை உணர்ந்து இறைவனுடைய செயல்களை பற்றி உணர்ந்து உள்ளதை உள்ளபடி உணர்ந்து எடுத்துரைக்கக்கூடிய பக்குவம் வந்து தூய பக்தர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அதனாலதான் நம்ம எப்பவுமே அந்த லைனேஜ்ல இருந்து நம்ம கேட்கணும் இல்லையா, அந்த பரம்பரால இருந்து நம்ம கேட்கணும். ஏன்னா அந்த எம்பவர்மெண்ட் வந்து அந்த குரு பரம்பரானுடைய அனுகிரகத்தால கண்டிப்பாக சொல்பவர்களுக்கு வழங்கப்படும். இது அந்த சொல்பவர்களுடைய கெப்பாசிட்டி கிடையாது. இட் இஸ் பியோர்லி த மெர்சி ஆஃப் த பரம்பரா. ஓகே, ஸோ அததான் வந்து யாரை பற்றி நாம வந்து கேட்டால் நமக்கு அதாவது இந்த பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு மோட்சம் கிடைக்குமோ அப்படிப்பட்ட அவருடைய லீலைகளை பற்றி இந்த இடத்துல கேட்க போறாங்க. ஓகே, எஸ் பிரேமா மாதாஜி வாசிங்க 4 ஸ்லோகங்கள். வெறும் தெரியல மாதாஜி. 5வது ஸ்லோகம் வாசிங்க நீங்க. 3வது காண்டம் 13வது அத்தியாயம் 5வது ஸ்லோகம். 3வது காண்டம் புக் இருக்கா? புக் இருக்கு மாதாஜி. 13வது காண்டம் 13வது அத்தியாயம் எடுங்க. நிதானமா எடுங்க, அர்ஜென்ட் ஒண்ணும் கிடையாது. அதுக்குள்ள கலாவதி மாதாஜி படிக்கட்டும், நீங்க நெக்ஸ்ட் படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 5. ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணர் விதுரரின் மடியின் மீது தனது தாமரை திருவடிகளை வைப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்வார். ஏனெனில் விதுரர் மிகுந்த நேர்மையும் பணிவும் மிக்கவராவார். மைத்ரேய முனிவர் விதுரரின் வார்த்தைகளை கேட்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். மைத்ரேயரது உணர்வுகளினால் உந்தப்பட்ட விதுரர் கூற ஆரம்பித்தார். பதம் 6. மைத்ரேய முனிவர் விதுரரிடம் கூறினார், மனித குலத்தின் தந்தையான மனு தன் மனைவியுடன் தோன்றி வேத ஞான கடலான பிரம்மதேவரை கூப்பிய கரங்களுடன் பின்னர் வணங்கி இவ்வாறு கூறத் தொடங்கினார். பதம் 7. உயிர்கள் அனைவருக்கும் நீரே தந்தையாகவும் அவர்கள் வாழ்க்கையின் ஆதாரமாகவும் விளங்குகிறேன். ஏனென்றால் அவர்கள் அனைவரும் உம்மிடமிருந்தே பிறந்தனர். நாங்கள் எவ்வாறு உமக்கு சேவை செய்யலாம் என்பதை அருள் கூர்ந்து உரைப்பீராக. பதம் 8. ஓ வணக்கத்திற்கு உரியவரே, எங்களது உழைக்கும் திறனுக்கேற்ப கடமையினை நிறைவேற்றுவதற்கான வழியினை எங்களுக்கு காட்டி அருள்வீராக. அதனால் நாங்கள் இம்மையில் புகழுக்காகவும் மறுமையில் வளர்ச்சிக்காகவும் அதனை பின்பற்றக்கூடும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இம்மையில் மீன்ஸ் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கும் பொழுதும் எங்களுடைய கடமையை செய்வதற்கான அது உதவும். இப்பயோ பிரம்மதேவர் வந்து படைக்கிறார் இல்லையா, நீங்க அந்த பிரம்மதேவர் படைக்கும் பொழுது சுயாம்பு மனு வரார். அவங்களுடைய அதாவது 2 பேருமே அவர் தான் படைக்கிறார். சுயம்பு மனுவும் அவர் தான் படைக்கிறார். அவருடைய மனைவி பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அவங்களுமே வந்து அவரே படைக்கிறார். இருவருக்குமே வந்து திருமணம் செய்து வைக்கிறார் ஆக்சுவலி இல்லையா. ஸோ இருவருமே என்ன பண்றாங்க, இப்ப நான் உங்களுக்கு என்ன கடமையை செய்யணும், அவங்கள படைச்சதே அவரு, அதனால நீங்க வந்து நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற என்னுடைய ஒர்க்கிங் கெப்பாசிட்டி அப்படின்னா எனக்கு இருக்கக்கூடிய சக்தி கொண்டு நான் என்ன செய்யணும்ன்றது வந்து நீங்க எனக்கு எடுத்துரைக்கணும்ன்ற கொஸ்டின் வந்து சுயம்பு மனு வந்து யார்கிட்ட வைக்கிறாரு, இவர்கிட்ட பிரம்மா கிட்ட வைக்கிறார். ஆக்சுவலி பிரம்ம உவாச்ச. அடுத்து சொல்லுங்க மாதாஜி. பிரேமா மாதாஜி எடுத்திருக்கேன். 9th ஸ்லோகம் மொழிபெயர்ப்பு. பிரம்மதேவர் கூறினார், அன்புள்ள மைந்தனே, ஓ உலகின் நாயகனே, உன்மீது நான் மகிழ்ச்சி கொண்டிருக்கிறேன். மேலும் உனக்கும் உன் மனைவிக்கும் எல்லா ஆசிகளும் கிடைப்பதாக. எனது அறிவுரைக்காக எவ்வித தயக்கமுமின்றி இதயபூர்வமாக என்னை நீ சரணடைந்திருக்கிறாய். மொழிபெயர்ப்பு. உனது வீரனே, உனது முன்னுதாரணம் ஒரு மைந்தன் தன் தந்தையுடன் கொள்ளும் உறவிற்கு நன்கு பொருந்துவதாகும். மேலோர்க்கு இது மரியாதையே தேவைப்படுகிறது. காழ்ப்புணர்ச்சியற்றதும் தெளிவுடையவனுமாகவும் இருப்பவனும் தனது தந்தையின் கட்டளையை
மகிழ்ச்சியுடன் சிறமேற் தாங்கிக் கொண்டு அதனை தனது முழு திறமையையும் பயன்படுத்தி நிறைவேற்றுகிறான். மொழிபெயர்ப்பு. பெண்ணிடம் பணிவன்பு கொண்ட மைந்தன் நீ ஆதலினால் உன்னிடம் நான் கேட்பது உன்னை போன்ற நற்குணமுள்ள குழந்தைகளை என் மனைவியிடத்தில் நீ பெற்றெடுப்பாயாக. முழுமுதற் கடவுளுக்குடைய பக்தி தொண்டு கொள்கைக்கேற்ப இவ்வுலகினை ஆழ்வாயாக. இவ்வாறு பகவானை வேள்விகள் மூலம் வழிபடுவாயாக. 14. ஓ மன்னனே, இந்த உலகில் உள்ள உயிர்களுக்கு சரியான பாதுகாப்பு கொடுப்பதே எனக்கு நீ செய்யும் சிறந்த சேவையாகும். கட்டுப்பட்ட ஆத்மாக்களை நன்கு பாதுகாப்பவன் நீ என்பதனை முழுமுதற் கடவுள் அறிந்திருந்தார் என்பதால் புலன்களின் நாயகனான அவர் உன் மீது மகிழ்ச்சி அடைவார். அஞ்சு படிக்கட்டுமா? இல்ல இருக்கு. ஸோ இப்போ பிரம்மதேவர் கிட்ட வந்து பணிவன்போட வந்து தன்னை சமர்ப்பித்து கொண்ட சுயம்பு மனுவும் அவருடைய மனைவியும் அவங்க நாம என்ன ஆற்ற வேண்டிய கடமை என்னன்னு கேட்கும் பொழுது பிரம்மதேவர் ரொம்பவும் ஆனந்தம் கொள்கிறார். ஏன்னா முதலில் அவர் படைத்தது யாரு? 4 குமாரர்களை. அவர்களை படைத்த பொழுது அவங்க வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து உயிர் வாழிகளை படைப்பதற்கு அவங்க ஒத்துக்கல. தே வாண்ட் டு ஒன்லி வர்ஷிப் லார்ட், இல்லையா? பகவானுக்கு பக்தி தொண்டு மட்டும்தான் பண்ணணும்னு நினைச்சாங்க. அதனால தந்தையினுடைய வார்த்தையை வந்து அவர் ஏற்கவில்லை என்ற ஆதங்கம், அந்த கோபத்தினால்தான் ருத்திரர் வந்து படைக்கப்படுகிறார். ருத்திரர் வந்து பகவான், அதாவது பிரம்மருடைய பேச்சை கேட்கிறார். ஆனா ஒரு புறம் படைத்தல், ஒரு புறம் அழிவு என்பதை வந்து ஏற்படுத்தினால அவரை வந்து காட்டிற்கு சென்று நீ வந்து தவம் பண்ணுன்னு அனுப்பிச்சு விட்டுறாரு ஆக்சுவலி, இல்லையா? இப்போ நெக்ஸ்ட் வந்து சுயம்பு மனுக்கு என்ன சொல்றார்? உன்னை போலவே நற்குணம் உள்ள பிள்ளைகளை நீ ஈண்டெடுத்து இந்த பிரபஞ்சத்துல வந்து, அதாவது சிருஷ்டி, அதாவது இல்லையா, படைக்கும் இதை வந்து நீ வந்து அபிவிருத்தி பண்ணணும் அப்படிங்கறது, மேலும் வந்து இறைவனுக்கு பக்தி தொண்டு பண்ணணும் அப்படிங்கறது எல்லாமே வந்து சொல்றார் ஆக்சுவலி. எஸ் ஜானகிராமன் பிரபுஜி வாசிங்க 13வது ஸ்லோகத்துல இருந்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பதம் 13. முழுமுதற் கடவுளான ஜனார்தனே பகவான் கிருஷ்ணன் வேலிகள் அனைத்தும் பலன்களையும் ஏற்றுக்கொள்ளும் வடிவமாக திகழ்கிறார். அவர் திருப்தி உறவில்லை என்றால் முன்னேறுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் வீணே ஆகும். அவரே அவனது சொந்த நலன்களை புறக்கணிக்கிறான். பதம் 14. ஸ்ரீ மனு கூறினார், ஓ அனைத்து ஆற்றல்களும் மிக்கவரே, பாவங்களை மாய்ப்பவரே, உமது கட்டளைக்கு நான் கீழ்ப்படுகிறேன். அருள் கூர்ந்து எனக்குரிய இருப்பிடத்தையும் எனக்கு பிறக்கப் போகும் உயிர்களையும் பற்றி அறிவிப்பாராக. பதம் 15. ஓ தேவர்களின் தலைவனே, மகா நீரினுள் மூழ்கியிருக்கும் பூமியினை வெளிக்கொணர்வதற்கு அருள் கூர்ந்து முயற்சிப்பாராக. ஏனெனில் உயிர்கள் அனைத்திற்கும் அதுவே இருப்பிடமாகும். இது உமது முயற்சியாலும் பகவானின் கருணையாலும் நடைபெறக்கூடியதாகும். பதம் 16. ஸ்ரீ மைத்ரேயர் கூறினார், பூமி நீருக்கடியில் இருப்பதை கொண்ட பிரம்மதேவர் அதனை எவ்வாறு வெளியே எடுக்கலாம் என்று நீண்ட நேரம் சிந்தித்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ இப்போ அதாவது பூமி வந்து யாரால வந்து கீழே தள்ளப்பட்டது? இரண்யாக்ஷனால கீழே தள்ளப்பட்டது. ஸோ கர்ப்போதக நீருக்குள்ள போய் பூமி வந்து விழுந்தாச்சு. ஓகே, அதனுடைய பொசிஷன்ல கிடையாது. அப்படின்னா அசுரர்களுடைய பலம், நம்ம கண்டிப்பா அசுரர்களுடைய பலத்தையும் நம்ம யோசிக்கணும், இல்லையா? ஸோ இப்படி இருக்கும் பொழுது சுயம்பு மனு வந்து நான் என்ன செய்யணுன்றது வந்து நீங்க சொன்னீங்கன்னா நான் செய்யறேன் அப்படின்னு சொன்ன பிறகு இங்கே வந்து பூமி வந்து கீழே அந்த தண்ணியில விழுந்ததை வந்து அதுக்கு எப்படி நம்ம ரெஸ்கியூ பண்றது அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்து எழுப்பப்படுகிறது, இல்லையா? ஒரு கேள்வி வந்து எழுப்பப்படுகிறது. அப்போ பிரம்மர் இப்போ வந்து நினைக்க ஆரம்பிக்கிறார். எஸ் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 17. பிரம்மதேவர் நினைத்தார், படைப்பு தொழிலில் நான் ஈடுபட்டிருந்த பொழுது பூமியானது பிரளய வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு கடலின் அடியில் சென்று விட்டது. படைப்பு தொழில் ஈடுபட்டிருக்கும் நம் போன்றோர் செய்யக்கூடியது என்ன? பகவானே இதற்கு வழிகாட்டுதல் சிறந்ததாகும், அவருக்கு தெரிவிப்போம் என்று எண்ணினார். பதம் 18. மொழிபெயர்ப்பு. ஓ பாவமற்ற விதுரனே, பிரம்மதேவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது திடீரென்று அவரது நாசி துவாரத்திலிருந்து ஒரு சிறிய பன்றி வடிவம் வெளியே வந்தது. அப்பன்றியின் பரிமாணம் ஒரு கட்டை விரலின் மேற்பகுதியினை காட்டிலும் மிகச் சிறியதாகும். பதம் 19. மொழிபெயர்ப்பு. ஓ
ஓ பரதகுர தோன்றலே, பிரம்மதேவர் பகவானை பார்த்து கொண்டிருந்த பொழுது அப்பன்றி வானை அடைந்து ஒரு பெரிய யானையினை போல் மிகப்பெரிய அற்புதமான உருவமாக மாறியது. பதம் 20 மொழிபெயர்ப்பு. வானில் பன்றியினை போல் தோன்றிய அற்புத உருவினை கண்ட பிரம்மதேவர் மரீச்சியின் தலைமைக்கு உட்பட்ட கீழுள்ள அந்தணர்கள், குமாரர்கள் மற்றும் மனு போன்றோர் தங்களுக்குள் பல்வேறு விதமாக விவாதிக்க தொடங்கினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாவது நம்ம இந்த 3rd கேண்டோல வந்து 2 விதமான நிலைகளை பற்றி படிப்போம். அதாவது ஒண்ணு வந்து பூமி வந்து நீரில் அடித்து செல்லப்படுவது. ஓகே, அதை பத்தியான விளக்கம் இது. இன்னொன்னு வந்து பூமியை வந்து அந்த நீத்தர் வாட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல வந்து தள்ளிட்டது யாருன்னா ஹிரண்யாக்ஷன். ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து பூமி வந்து நீர்ல வந்து விழுந்து கர்ப்போதக நீருக்குள்ள வந்து விழுந்திருக்கிறத பத்தி எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை எப்படி வந்து நம்ம வந்து எடுக்க முடியும், நமக்கு வந்து சிருஷ்டி பண்றதுக்கு, அதாவது 2ஆம் சிருஷ்டி பண்ணக்கூடியது மட்டும்தான் பகவான் வந்து நமக்கு அந்த ஞானத்தை கொடுத்துருக்காரு இல்லையா. பிரம்மருக்கு அந்த ஞானம் வந்து பகவானால கொடுக்கப்பட்டது. ஸோ ஆனா இந்த பூமியே வந்து மேலே எடுக்கிற அளவுக்கு சக்தி எல்லாம் நமக்கு கிடையாது. அதனால நம்ம யார்கிட்ட போகணும், இப்போ பகவான்கிட்ட தான் போகணும் அப்படின்னு நினைச்சுட்டே இருக்கும் பொழுதே அவருடைய நாசி துவாரத்துல இருந்து சிறிய ஒரு இந்த கட்டை விரல் அளவுக்கு வந்து பன்றி ரூபம் வந்து வந்தது ஆக்சுவலி. ஆனா அது வெளியே வர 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 பெரிய யானை போன்ற ரூபத்துல வந்து மாறியது இல்லையா. ஸோ இஸ் இஸ் சம். இப்போ வந்து படிங்க வனமாலினி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 21 மாதாஜி. எஸ் புஷ்பா மாதாஜி அடுத்து அசாதாரணமான ஓர் உயிர் பன்றியாக பொய்த்தோற்றம் கொண்டு வந்துள்ளதோ, இது எனது நாசியிலிருந்து வெளியே வந்தது மிகவும் ஆச்சரியகரமானதாகும். முதலில் இப்பன்றி கட்டை விரலின் நுனியாகவே தோன்றியது. கனப்பொழுதில் அது ஒரு பெரிய பாறாங்கல் அளவிற்கு மாறிவிட்டது. எனது மனம் மிகுந்த குழப்பமுறுகிறது. இவர் முழு முதற் கடவுளான விஷ்ணுவாக இருப்பாரோ? பிரம்மதேவர் இவ்வாறு தன் புதல்வர்களுடன் விவாதித்து கொண்டிருந்த பொழுது முழு முதற் கடவுளான விஷ்ணு ஒரு பெரிய மலை சப்தத்தார் போன்று ஒலி செய்தார். சர்வ வல்லமையுள்ள முழு முதற் கடவுள் பிரம்மதேவரையும் உயர்நிலை பெற்ற அந்தணர்களையும் புத்துணர்ச்சி பெற செய்யும் வண்ணம் மீண்டும் தமது அசாதாரணமான பலத்த குரலில் கர்ஜித்தார். அவ்வொலி எல்லா திசைகளிலும் எதிரொலித்தது. ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம் போன்றவற்றில் வாழும் மாமுனிவர்களும் மகான்களும் கருணை நிறைந்த பகவான் வாராகரின் மங்களம் ஆறாவர ஒளியினை கேட்டு 3 வேதங்களில் இருந்து மங்களகரமான மந்திரங்களை ஓதினர். கஜேந்திரன் என்னும் யானையினை போல் அவர் தமது சிறந்த பக்தர்களின் வேத மந்திர வழிபாட்டுக்கு பதில் கூறுவது போல் மீண்டும் கர்ஜனை செய்து நீரினுள் இறங்கினார். வேத மந்திரங்கள் துதிக்கும் பொருளாக இருப்பவர் பகவானே ஆவார். அதனால் தனது பக்தர்களின் பிரார்த்தனைகள் தனக்கானவையே என்பதை அவர் நன்கு அறிந்திருந்தார். இப்போ இந்த அதாவது அவர் நாசிலிருந்து வந்த அந்த ரூபம் வந்து இவ்வளவு பெருசான பிறகு அங்க மரிஷி இல்லையா, மரிஷியும் வந்து பிரம்மருடைய மகன் தான் இல்லையா. ஸோ அவர் வந்து ஒரு அந்த வேத சாஸ்திரங்கள்ல வந்து அந்த இதுல வந்து அவர் தான் ஹெட் அந்த சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா. ஸோ அவர் கீழே வந்து நிறைய பேர். ஸோ இந்த மரிஷி முனி அவங்க எல்லாருமே வந்து யோசிக்காரு. ஈவன் 4 குமாராஸ் ஆல்சோ இல்லையா, தபோலோகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து யோசிக்கிறாங்க. ஸோ இது அவங்களுக்குள்ளேயே அந்த இடத்துல பேச்சுவார்த்தை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்க டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பகவான் வந்து என்ன பண்றார், தான் வந்து அதாவது அவர் சிங்கம் போல அந்த கர்ஜனை இல்லையா, இல்லைன்னா யானை எப்படி பெருசா பெருசா கத்தும் இல்லையா, அத மாதிரி வந்து அவரு பெரிய இதுவாக வந்து அவருடைய கர்ஜனை வந்து கேட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் இதை கண்டு அவங்க என்ன பண்றாங்க, எல்லாருமே வேத உச்சாடனங்களை எல்லாமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வேதங்கள் எல்லாமே இறைவனை பற்றியானதுதான், அவரை புரிந்து கொள்வதற்கு தான். ஸோ பகவானுமே அந்த வேத உச்சாடனங்களை எல்லாம் கேட்ட பிறகு, அதாவது இது தனக்கானது, தான் அந்த பூமியை வந்து அந்த நீருக்குள்ளது எடுக்கணும்ன்றதுமே அவருக்கு தெரிஞ்சுக்கிறார். ஸோ அந்த இடத்துல வந்து புகழாரங்கள் என்பது இப்போ அவருடைய ரூபத்தினுடைய புகழாரங்களை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்க? ஜெயந்தி.
படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 25 ஜனலோ 28. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 28 தனிப்பட்ட முறையில் அவர் பரமபுருஷ பகவானான விஷ்ணுவே ஆதலினால் அவர் உன்னதமானவரே. ஆனால் அவர் பன்றி வடிவம் எடுத்த இருந்ததினால் பூமியினை தனது மோப்பத்தினால் தேடினார். அவரது தந்தங்கள் இரண்டும் கூர்மையாகவும் அச்சம் தரும் வகையிலும் இருந்தன. அவரது பார்வை தன்னை பிரார்த்தித்து கொண்டிருந்த அந்தன பக்தர்களின் மேல் சென்றது. அதன் பின் அவர் நீரினுள் புகுந்தார். பதம் 29 மாமலை ஒன்று நீரினுள் விழுந்தார் போல பகவான் வராகர் நீரினில் புகுந்தவுடன் அவரது வேகத்தை தாங்க மாட்டாது கடல் இரண்டாக பிளந்தது. அப்பொழுது பெரிய அலைக்கரங்கள் இரண்ட கடலில் தோன்றி பகவானை பிரார்த்திப்பது போன்று, ஓ வேள்விகளின் நாயகனே, என்னை இரண்டாக துண்டித்து விடாதீர், அன்புடன் என்னை காத்தருளுவீராக என்று கதறியது. பதம் 30 பகவான் வராகர் அம்பு போல கூர்மையாக இருந்த தனது காலடை குழம்புகளினால் அக்கடலை கிழித்து சென்று ஆழங்காணவே முடியாத அதன் ஆழத்தை சென்றடைந்தார். அடியில் உயிர்கள் உறைவிடமான பூமி அன்றுதான் படைக்கப்பட்டது போல் அப்படியே இருந்தது. அவர் அதனை தானே தூக்கினார். பதம் 31 பகவான் வராகர் மிக எளிதாக பூமியினை தனது தந்தங்களினால் தூக்கிச் சென்று நீரினின்று மேலே வந்தார். இவ்வாறு அவரது தோற்றம் ஒளிமிக்கதாக விளங்கியது. சுதர்சன சக்கரத்தினை போல் அவரது சினம் பொங்கி எழுந்தது. அவர் தன்னுடன் யுத்தத்திற்கு வந்து அசுரனான இரணாக்ஷன் உடனே கொன்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ பகவான் வந்து அவருடைய அந்த கர்ஜனையை கேட்டு இவன் வேத மந்திரங்கள் உச்சாடனத்தில் அவரும் மகிழ்கின்றார். யாரு? பகவானுமே. மேலும் அவர் எப்படி அப்ரோச் ஆறாருன்னு பாருங்க இல்லையா. அதாவது அந்த கர்ப்போதக நீர்ல அவருடைய கால் அந்த குழம்புகள் பதியும் பொழுது இல்லையா. ஸோ அந்த கர்ப்போதக கடல் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாக பிளக்கிறது. அந்த அலைகள் வந்து பார்த்து பேசுது, என்னுடைய இந்த கடலை வந்து இரண்டா பிரிச்சிடாதீங்கோ, என்னை ரட்சியுங்கோ அப்படின்னு அந்த அலைகளே பகவான்கிட்ட பிரார்த்திக்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. ஸோ பகவானுமே வந்து அதாவது அந்த கடலைனாலே நமக்கு சமுத்திரம் என்றால் நம்ம சமுத்திரத்துக்கு முன்னாடி யாராவது போட்டி போட முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்லையா. ஸோ யாராலுமே முடியாது அந்த அளவுக்கு. அதாவது தெர் ஆர் கரண்ட் வேவ்ஸ் கூட சொல்லுவாங்க. நீர் அலைகள், நீர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கேயுமே வந்து கரண்ட் ஜென்ரேஷன். ஸோ ஈவன் ஒரு மீன் பார்த்தீங்கன்னாக்கா யாராவது மீன் வந்து பெரிய மீன் வந்து அடிச்சதுனாக்கா ஸோ அவங்களுக்கு அந்த எலக்ட்ரிக் ஷாக் அடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வாட்டர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரண்ட் வேவ்ஸ்ன்றது உண்டு இல்லையா. அப்படி அது என்னது உண்மையிலே ஆற்றல் இல்லையா. அந்த ஆற்றலையே வந்து இரண்டாக பிளக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கும்? இறைவன் ஒருத்தருக்கு மட்டும்தான் இருக்கும். அதையும் தாண்டி அதை பிளந்து பார்க்கும்பொழுது அமைதியாக, அதாவது அந்த பூமண்டலம் வந்து அந்த இடத்துல இருக்கிறத வந்து காண்கின்றார். ஸோ மேலும் வந்து அதை வந்து தன்னுடைய இரண்டு அந்த தந்தங்கள் இதனாலே ஏந்துகின்றார் ஆக்சுவலி இல்லையா. ஸோ became smeared with the blood of demon just as elephant become reddish from digging a purple earth. அதாவது மேலும் வந்து ஹிரண்யாக்ஷனையுமே வதைக்கிறதா சொல்லப்படுறது இந்த பதங்கள்ல. நம்ம டீட்டெயிலா நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஆனா இப்போதைக்கு இன்னைக்கு நம்ம வாராகரை நினைவு கொண்டு இல்லையா, அவருடைய இறைவனுடைய சாகசங்கள் இல்லையா, அவருடைய லீலைகளை பற்றி நாம வந்து கேட்கும் பொழுது மனசு வந்து ரொம்பவுமே வந்து ஆனந்தம் கொள்கிறது இல்லையா. அந்த ஒரு லீலையை மட்டுமே நம்ம கேட்கலாம், ரொம்ப டீட்டெயிலா நம்ம படிக்க வேண்டாம் இன்னைக்கு. ஓகே. ஸோ அது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா, இப்ப யானை தந்தத்தால இல்லையா பூமியை வந்து அது குத்தி கிழிக்குமானால் அந்த தந்தங்கள் எவ்வாறு வந்து ஒரு பூமியினுடைய நிறத்தை, அந்த மண்ணினுடைய நிறத்தை அது தாங்குமோ, அது போன்று இந்த ஹிரண்யாக்ஷனை வந்து வதைத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய கன்னங்கள் இது எல்லாமே வந்து சிகப்பாக மாறி இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கு ஆக்சுவலி. ஓகே. எஸ். அடுத்து யாரு வாசிக்கிறது? கலாவதி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 33. ஒரு யானையினை போல் கம்பீரமாக விளையாடிய பகவான் தனது இரு வளைந்த தந்தங்களின் நுனியில் பூமி பந்தை நிறுத்தினார். அவரது உடல் வண்ணம் தமால மரத்தினை போல் நீல நிறமாக தோன்றியதிலிருந்து இவரே முழுமுதற் கடவுள் என்பதை நன்கறிந்து கொண்ட பிரம்மதேவர் உள்ளிட்ட தேவர்கள் அவரை இருகரம் கூப்பி வேத மந்திரங்களால் துதித்தனர்.
பதம் 34. எல்லா முனிவர்களும் மிகுந்த மரியாதையுடன் துதித்தனர். ஓ வெற்றி கொள்ள முடியாதவரே, வேள்விகளின் நாயகனே, அனைத்து வெற்றியும் அனைத்து புகழும் உமக்கே ஆகுக. வேதங்களின் வடிவம் நீரே, உமது மயிர்கால்களின் அடியிலேயே அனைத்து கடல்களும் சங்கமிக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக, பூமியை காப்பதற்காக நீர் இப்பொழுது வராக அவதாரம் எடுத்திருக்கின்றீர். பதம் 35. ஓ பகவானே, வேள்விகளை செய்வதன் மூலம் உமது வடிவம் வழிபடப்படுகிறது. ஆயினும் துராத்மாக்களினால் அதனை காண முடியாது. அனைத்து வேத மந்திரங்களும் காயத்ரி மந்திரம் போன்றவையும் உமது தோளின் தொடர்பினாலேயே ஆனவையே. உமது உடலில் உள்ள உரோமங்கள் தர்பை புற்களாகும். உமது விழிகளோ தூய வெண்ணெயினை போலிருக்கும். உமது 4 பாதங்களும் 4 வகையான பலன் தரும் செயல்களாகும். பதம் 36. ஓ பகவானே, உமது நாக்கு வேள்வியின் ஹோம பாத்திரமாகுக. உமது நாசித்துளைகளோ வேள்வியின் மற்றொரு பாத்திரமாகும். உமது வயிறோ வேள்வியின் உண்ணும் பாத்திரமாகும். வேள்வியின் மற்றொரு பாத்திரமே உமது செவித்துளைகள் ஆகும். உமது வாயினுள் பிரம்மதேவரின் வேள்வி பாத்திரம் இருக்கிறது. உமது தொண்டை குழலோ சோமம் என்றறியப்படும் வேள்வி பாத்திரமாகும். மேலும் எதையெல்லாம் நீர் மெல்லுகிறீரோ அது அக்னிஹோத்திரமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்போ இந்த இது எல்லாமே வந்து பகவானுடைய ஒவ்வொரு அதாவது திருமேனியில் இருக்கக்கூடிய அங்கங்களை பற்றி ஒப்பிடுகின்றார்கள் இல்லையா? இதெல்லாமே ஒரு யக்னத்தினுடைய பாத்திரங்களுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. நாசி இல்லையா, செவி, நாக்கு இல்லையா, அடுத்து வந்து இந்த தொண்டை இல்லையா, அதுதான் சோமம். தொண்டை என்ன பண்ணும்? முழுங்கிறது இல்லையா. அந்த அப்போ சோமம் என்னக்கூடிய அந்த இது வந்து பாத்திரத்துக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. அவர் அதாவது மெல்லுறுதல் என்பது அவர் எதை மெல்றார்? அக்னி ஜுவாலை தான். பகவானுடைய நாவிலிருந்து வருவது என்னது? அக்னி ஜுவாலை இல்லையா. ஸோ காலத்தினுடைய ரூபம் கூட இல்லையா, அது அப்படியே அக்னிஹோத்திரம். ஸோ இந்த இதெல்லாமே வந்து ரொம்ப அழகா, அதாவது இப்போ இறைவன் இப்போ அவனை வந்து யார் ஹிரண்யாட்சனை வதம் பண்ணார். இப்போ வந்து அவர் அந்த ரோரிங்ல இருக்கக்கூடிய போது இல்லையா, அவனை வதம் பண்ணி அந்த இதை வந்து இருவருக்கு மத்தியில நிறைய சண்டை நடக்கும். ஸோ ஹிரண்யாட்சனுக்கும் சரி, அடுத்து வந்து வாராகருக்கும் 2 நிலைகளை பற்றி படிப்போம். ஒன்று நீல வாராகம், இன்னொன்று ஸ்வேத வாராகம் அப்படிங்கிற கூட படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா. ஸோ இது ரெண்டுத்தையுமே நீங்கள் மீண்டும் வந்து ஃபுல்லாக ஒரு 2-3 சாப்டர்ஸ் படிச்சிங்கன்னா உங்களுக்கு அது விளக்கம் வந்து வந்துடும். ஓகே, எஸ், படிங்க மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 37. மொழிபெயர்ப்பு. மேலும் ஓ பகவானே, மீண்டும் மீண்டும் தொடர்ந்து வரும் உமது தோற்றமானது பல்வேறு தீட்சைகளின் விருப்பத்திற்கானதே ஆகும். உமது கழுத்தோ 3 விருப்பங்களின் இடமாக உள்ளது. உமது தந்தங்களோ தீட்சையின் பயனாகவும் அனைத்து ஆசைகளின் முடிவாகவும் இருக்கின்றன. உமது நாவோ தீட்சைகளின் முன்னைய வினைகளாகவும், உமது சிரமோ வேள்வி இல்லாத நெருப்பாகவும் வழிபாட்டு நெருப்பாகவும் விளங்குகின்றது. உமது உயிர் சக்திகளோ அனைத்து ஆசைகளின் ஒருங்கிணைப்பாக இருக்கின்றன. பதம் 38. பகவானே, உமது சுக்கிலம் சோம யக்ஞம் என்று அழைக்கப்படுகிறது. உமது வளர்ச்சி அதிகாலையில் செய்யப்படும் சமய சடங்குகளாகும். உமது தோலும் தொடு உணர்ச்சிகளும் அக்னிஷ்டோம வேள்வியின் 7 பொருட்களாகும். உமது உடல் இணைப்புகள் எல்லாம் 12 நாட்களில் செய்யப்படும் பல்வேறு வேள்விகளின் அடையாளங்களாகும். ஆகையினால் நீரே சோம அசோம போன்ற அனைத்து வேள்விகளுக்கும் உட்பொருளாக விளங்குகிறீர். மேலும் நீர் வேள்விகளால் மட்டுமே கட்டப்படக்கூடியவரும் ஆவீர். பதம் 39. ஓ பகவானே, நீரே முழுமுதற் கடவுள். பிரபஞ்ச பிரார்த்தனைகளினாலும் வேத மந்திரங்களினாலும் வேள்வி பொருட்களினாலும் வணங்கப்படுகிறீர். உமக்கு எமது வந்தனங்கள். கண்ணுக்கு புலனாகின்ற மற்றும் புலனாகாத அனைத்து பௌதீக மாசுக்களில் இருந்தும் விடுதலை பெற்ற தூய மனதினாலேயே உம்மை உணர முடியும். பக்தி தொண்டில் ஞானத்தின் பரம ஆன்மீக குருவாக விளங்கும் உமக்கு எனது வந்தனங்கள் உரித்தாகுக. பதம் 40. ஓ பூமியை தூக்கி நிறுத்தியவரே, மலைகளுடன் கூடிய இப்பூமியினை
உமது தந்தங்களினால் நீர் தூக்கிய காட்சியானது இலைகளுடன் கூடிய தாமரை மலரினை மதம் கொண்ட யானையானது தனது துதிக்கையினால் தூக்கிக் கொண்டு நீரிலிருந்து வெளிவருவதை போலிருந்தது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க பகவானுடைய செயல்களை பற்றி ரொம்ப அழகா வர்ணிக்கப்பட்டிருக்கு. ஓகே, அதாவது தாமரை மலர், ஒரு யானை ஒரு தாமரை மலரை எடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னா, பூமி ஒரு பெரிய விஷயமே கிடையாது பகவானுக்கு. ஈவன் நம்ம அனந்த சேஷன் மேல பாத்தீங்கன்னா, அந்த இது மேல அவரோட தலைபாகத்துல பாத்தீங்கன்னா கடுகுகள் போலதான் இருக்குமா. ஸோ எல்லா உலகங்களுமே கடுகு சைஸ்ல தான் இருக்கும். அப்படின்னா அன்லிமிட்டெட் வேர்ல்ட்ஸ் இல்லையா, பகவானுடைய அதாவது அருணோதக சாய் விஷ்ணுனுடைய நாசிலேருந்து வரக்கூடிய எல்லா அண்டங்களுமே இந்த அனந்தர் இல்லையா கீழே படுத்திருக்கக்கூடிய, அதாவது அனந்தருடைய தலை பாகத்துல பாத்தீங்கன்னாக்கா கடுகுகள் போல இருக்குமா. எல்லாமே அவர் தான் தாங்கிட்டு இருப்பார். அன்லிமிட்டெட் யூனிவர்சஸ், அவரே அனந்தன். அனைத்து அதாவது அன்லிமிட்டடா இருக்கக்கூடிய அண்டங்கள் அனைத்தையுமே தாங்கிட்டு இருக்கார். எப்படி தாங்கிட்டு இருக்காருன்னா அவர் தலைமையில தான் இருக்கு எல்லாமே அப்படிங்கிறது படிக்கிறோம். அது போல அதாவது பூமி ஒரு சிறிய தாமரை மலர் அந்த எந்த அளவுக்கு வெயிட் இருக்குமோ அதை கூட ஒப்பிட முடியாது. ஸோ இங்கே பகவான் அதை சிம்பிளா தூக்குற மாதிரி இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்ட ரொம்ப அழகா புகழாரங்கள். ஸோ அடுத்து பத்மா மாதாஜி கண்டினியூஸா இந்த 10 இது நீங்க படிச்சிருங்க. அப்படி பத்மா மாதாஜி இருங்க, நான் சொல்லிட்டேன். நான் உங்களுக்கு சொல்றேன்னா பாருங்க. மொழிபெயர்ப்பு. ஓ பகவானே, அசைகின்ற அசையாத அனைத்து உயிர்களுக்கும் உறைவிடமாக திகழும் இப்பூமியானது அன்னை என்றால் நீரே பரம தந்தையாக விளங்குகிறேன். அன்னை பூமியுடன் சேர்ந்த நாங்கள் எங்கள் மரியாதைக்குரிய வந்தனங்களை உமக்கு செலுத்துகிறோம். அரணிக்கட்டையில் ஒரு தேர்ந்த வேள்விக்காரன் நெருப்பினை இணைத்திருப்பது போல் நீர் அன்னை பூமியினிடத்தில் உமது சுய சக்தியினை இணைந்திருக்கிறீர்கள். பதம் 43. மொழிபெயர்ப்பு. முழுமுதற் கடவுளான உம்மை தவிர வேறு யார் நீரினிலிருந்த பூமியை மீட்டிருக்க கூடும்? இது ஒன்றும் உமக்கு அதிசயமானது அல்ல. ஏனென்றால் பிரபஞ்ச படைப்பிலேயே நீர் மிகவும் வியத்தகு செயல் புரிந்தவர் ஆவீர். உமது சக்தியினாலேயே நீர் இவ்வற்புதமான பிரபஞ்சத்தினை படைத்திருக்கீர். பதம் 44. ஓ பரமபுருஷ பகவானே, ஐயத்திற்கிடமின்றி நாங்கள் அனைவரும் ஜனலோகம், தபலோகம் மற்றும் சத்தியலோகம் என்னும் புண்ணிய லோகங்களைச் சேர்ந்தவர்கள் ஆயினும் உமது தோள்களின் மீது தொங்கும் மயிர் குழல்களின் நுனியில் மின்னும் நீர்முத்துக்கள் நீர் உமது தோள்களை குலுக்குவதினால் எங்கள் மீது தெரித்து எங்களை புனிதப்படுத்துகின்றன. பதம் 45. ஓ பகவானே, உமது அற்புத செயல்களுக்கோர் எல்லை என்பது எந்த காலத்திலும் இல்லை. அப்படி யாரேனும் அவ்வெல்லையினை காண விரும்பினால் அவன் நிச்சயம் மதியிலேயே ஆவான். இவ்வுலகில் உள்ள அனைவரும் சக்தி வாய்ந்த மாயையினால் கட்டப்பட்டிருக்கின்றனர். உமது அளவற்ற கருணையினை இப்பந்தப்பட்ட ஆத்மாக்களிடத்து அருள் கூர்ந்து அளிக்க வேண்டும். பதம் 46. மாமுனிவர் மைத்திரேயர் கூறினார், பகவான் இவ்வாறு மாமுனிவர்கள் மற்றும் ஞானிகளினால் துதிக்கப்பட்ட பின்னர் பூமியை தனது காலடி குழம்புகளினால் தொட்டு நீரின் மேல் இட்டார். பதம் 47. இவ்வாறாக உயிர்களை காப்பவரும் முழுமுதற் கடவுளுமான பகவான் விஷ்ணு நீரினுள் கடைந்த பூமியினை எடுத்து வந்து மீண்டும் நீரின் மேல் அதனை மிதக்கும்படி விட்டுவிட்டு தனது இருப்பிடம் சென்றார். பதம் 48. மதிப்புமிக்க இம்மகா கதையினை பகவான் வராகரை பற்றிய மங்களகரமான அந்த உயர் சரிதத்தினை பக்தி தொண்டின் உணர்வோடு எடுத்து கூறினாலும் கூற கேட்டாலும் எடுத்து கூறினாலும் கூற கேட்டாலும் அனைவரின் உள்ளங்களிலும் வீற்றிருக்கும் பகவான் அதனால் மிக்க மகிழ்ச்சி அடைவார். பதம் 49. முழுமுதற் கடவுள் யாரேனும் தனிப்பட்ட ஒருவனிடத்து மகிழ்ச்சி அடைந்தார் என்றால் அவன் அடைய முடியாது என்பது எதுவுமே இல்லை. உன்னதமான பேறு பெறுவதனால் ஒருவன் மற்றவையெல்லாம் முக்கியமற்றன என்பதை உணர்ந்து கொள்கிறான். உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடுவதன் மூலம் ஒருவன் அனைவரது உள்ளங்களிலும் வீற்றிருக்கும் பகவான் அருளினால் உயர்ந்த நிறைவான நிலையை எய்துகிறார்.
பதம் 50. மனிதனைத் தவிர வேறு யார் இவ்வுலகில் வாழ்ந்தாலும் தனது வாழ்வின் இறுதி லட்சியத்தில் விருப்பமின்றியாயிருப்பான்? ஒருவனை உலகியல் துன்பங்களில் இருந்து விடுதலை அளிக்கும் முழுமுதற் கடவுளின் செயல்களை பற்றி விவரிக்கும் அவரது அமிர்தம் போன்ற சரிதத்தினை பருகுவதற்கு யாரே மறுத்தல் கூடும்? ஹரே கிருஷ்ணன். ஸோ பகவானுடைய லீலைகள் இல்லையா, அவருடைய ஆற்றல், அதனுடைய வீரியம் இல்லையா, இதெல்லாம் பத்தி ரொம்ப அழகா இந்த ஸ்லோகங்கள்ல வந்து விளக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை யார் வாசிச்சாலும், யார் அதை சொன்னாலும், யார் அதை கேட்டாலும் அனைவருக்குமே வந்து ஒரே மாதிரியான பலன்தான். சொன்னவங்களுக்கு மாத்திரம் கிடையாது, கேட்டவர்களுக்கும் இல்லையா. ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அதாவது ஆழ்ந்து உணர்ந்து அறிந்து நாம் அதை கேட்டுக்கணும், சொல்லணும், மற்றும் வந்து அதுல வந்து நம்ம லயிக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நம்ம கிட்ட தூய்மை என்பது ஏற்படுகிறது. ஓகே, பக்தி பாவத்துல நம்ம முன்னேற்றம் ஏற்படும். ஓகே, நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். பாஞ்ச கல்ப தாருபியஷ கிருபா சிந்து பியவச்ச பதீதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண.